Hello. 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 Welcome to Dish Live. இப்போ என் கையில் இருக்கிறது H63 Lavalier Microphone. இருக்கட்டும். இதை ரீசெண்டாக ஒரு 1 month முன்னாடி நான் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா சீரியஸாக நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் $14.99. அமேசானில் தான் அதை வாங்கினேன். $14.99க்கு நான் ஒரு நல்ல பெஸ்ட் மைக் என்னோட யூடியூப் சேனலுக்கு தேடுறப்ப நிறைய ரெக்கமெண்டேஷனில் வந்தது. அதில் ஒரு நல்ல பெஸ்ட் குவாலிட்டிலையும் சரி, ப்ரைஸ்லேயும் சரி, ரொம்ப சீப்பாக இருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருந்தது, ரிவ்யூவும் நல்லா இருந்தது. ஸோ தட் இந்த மைக் வாங்கினேன். என்னோட லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த மைக் தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். நான் தூங்கிட்டேன், பார்க்கல, இப்போதான் எந்திரிச்சு இந்த மைக்கை தான் ரிவ்யூ பண்ண போகிறேன். வாங்க என்னென்ன உள்ளே இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இன்சைட் த பாக்ஸ் பார்த்துருப்பீங்க. இதில் யூசர் மேனுவல், அப்புறம் 2 செட் ஆஃப் மைக்கு, அப்புறம் 2 செட் ஆஃப் மைக்குக்கும் வந்து 2 கிளிப்பு, ஒரு கிளிப்பு இன்னும் ஒரு மைக் நான் போட்டிருக்கேன். ஸோ இன்னொரு கிளிப் அந்த மைக் இங்கே இருக்குது. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஐஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஐஃபோனுக்கு வந்து அவங்களுக்கு செட் ஆஃப் பின்னு, அப்புறம் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர்லேயோ இல்லை சிஸ்டம்லேயோ ரெக்கார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதோட யூஎஸ்பி, அப்புறம் அதோட சார்ஜர், இதோட 2 மைக்ரோஃபோன் வின் ஸ்க்ரீன். ஸோ இது நீங்கள் அவுட்டோரில் ரெக்கார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அவுட்டோரில் இருக்கிற நாய்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணி காமிக்கும். என்னோட லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் அவுட்டோரில் தான் ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன், இதை தான் போட்டிருப்பேன். ஸோ ரொம்ப காற்றோ இல்லை நிறைய வாய்ஸ் இருக்கோ அப்படின்னா நீங்கள் மைக்குக்கு மேலே மாட்டிருந்தீங்க அப்படின்னா அவுட்டோரில் ரெக்கார்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு நாய்ஸ் நல்லாவே ரெடியூஸ் பண்ணி காமிக்கும். ஸோ இதை கனெக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு ஒரு ரிசீவர் இருக்கும் அப்படின்னா அந்த ரிசீவரை வந்து நீங்கள் ஃபோனில் பின்னாடி இன்சர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 லைட் பிளிங்க் ஆகும். ஸோ அந்த 2 லைட்டு பிளிங்க் ஆனதுக்கப்புறம் உங்களோட மைக் எடுத்து, ஸோ மைக்கோட பேக் சைடில் இருக்கிற இந்த பட்டன் இருக்கும், இந்த பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 2 லைட்டு வந்து கனெக்ட் ஆகும். ஸோ இந்த லைட்டு வந்து ஸ்டேபிளாக ஆன் ஆகிருந்தது அப்படின்னா கனெக்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இதே உங்களுக்கு பிளிங்க் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா வெயிட்டிங் டு பேரிங் அப்படின்னு அர்த்தம். ஸோ நான் என்னோட ஃபோனில் இந்த ரிசீவர் போட்டிருக்கனால இது கனெக்ட் ஆகிடுச்சு டேரெக்டாக. ஸோ இப்போ உங்களுக்கு பேசுகிறப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், உங்களுக்கு எந்த அளவு குவாலிட்டியாக இருக்குது வாய்ஸ் அப்படிங்கிறத டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆமாங்க. ஸோ இதை கனெக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். அட் த சேம் டைம் நீங்கள் ஒரு மைக் யூஸ் பண்ணிட்டு சார்ஜ் போயிடுச்சு அப்படின்னா அடுத்த மைக் நீங்கள் கனெக்ட் பண்ணி அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். சார்ஜை பொறுத்தவரை வந்து நீங்கள் ஒரு 1/2 hour சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா 4 to 5 hours கிட்ட வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு 1/2 hour போட்டேன் அப்படின்னா வந்து ஒரு பிளாகோ இல்லை ஏதாவது ஷார்ட்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறேன் இல்லை ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னா 4 to 5 hours கிட்ட வந்து உங்களுக்கு மைக்கில் சார்ஜ் இருக்கும். நீங்கள் 2 மைக்கையும் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். பரவாயில்லையே. ஸோ நீங்கள் ஏதாவது பிளாக் பண்ணுறீங்களோ இல்லை ஏதாவது பாட்காஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து இப்போ தான் கண்டென்ட் க்ரியேஷன் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மைக் உங்களுக்கு சூட் ஆகும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் நல்ல பெஸ்ட் மைக் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணதுக்கப்புறம் வாங்கணும் அப்படின்னா இதோட பெஸ்ட் மைக் நல்ல ஹையர் ப்ரைஸில் இருக்குது, நீங்கள் அதை வாங்கிக்கலாம். பட் $14.99க்கு என்ன கேட்டிங்கன்னா ஒரு சீப்பஸ்டான பெஸ்ட் மைக்னா இதை தான் சொல்லுவேன். ஸோ நான் லாஸ்ட் 2 வீடியோலையுமே நான் இதை தான் யூஸ் பண்ணுறேன். அட் த சேம் டைம் வந்து எனக்கு இந்த மைக் வந்து இந்த ப்ரைஸுக்கு பெட்டராக தெரியுது. ஸோ $14.99க்கு உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும் ஒரு பெஸ்ட் சீப்பஸ்டான மைக்னா நான் இதை தான் சொல்லுவேன். ஓகே. ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இதே மாதிரி வேறு ஏதாவது ப்ராடக்ட் ரிவ்யூ அன்பாக்சிங் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் என்ன ப்ராடக்ட்டுங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் ஒரு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யூகேல இப்போ தான் மைக் வேணும், சீப்பஸ்டான மைக் ஏதாவது தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரை இந்த டிஷ் லைஃப்பை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரையும் பாய். I need you to move.